என்ன சொல்லுது? ஸோ இங்கே என்ன சொல்லுது சீரீஸோட பார்ட் 1ல ஆஸ்கல்டேட்டரி ஏரியாஸ் ஆஃப் ஹார்ட் பற்றி பார்க்கலாமா? ஸோ ஆஸ்கல்டேட்டரி ஏரியாஸ் ஆஃப் ஹார்ட் சவுண்ட்ஸில் உங்களுக்கு 5 பாயிண்ட்ஸ் இருக்குது. அதோட நிமோனிக் ஏப் டு மேன். ஸோ ஏக்கு அயோட்டிக், பிக்கு பல்மோனிக், ஈக்கு எப்ஸ் பாயிண்ட், டீக்கு ட்ரைகஸ்பிட், எம்க்கு மைட்ரல். ஸோ அயோட்டிக் ஏரியா உங்களுக்கு ரைட் செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ் க்ளோஸ் டு ஸ்டானம் இருக்கும். அதே பல்மோனிக் ஏரியா லெஃப்ட் செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸில் இருக்கும். எப்ஸ் பாயிண்ட் லெஃப்ட் தேர்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸில் இருக்கும். ட்ரைகஸ்பிட் லெஃப்ட் லோவர் ஸ்டர்னல் பார்டரில் ஃபோர்த் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸில் இருக்கும். மைட்ரல் லெஃப்ட் ஃபிஃப்த் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ் மீடியல் டு தி மிட் கிளாவிகுலர் லைன் இருக்கும். இந்த சீரீஸில் வர அப்கமிங் வீடியோஸில் நார்மல் அண்ட் அப்நார்மல் ஹார்ட் சவுண்ட்ஸ் அண்ட் லங் சவுண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட் யாருக்காச்சும் தேவைப்படுனா ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் இந்த சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க.